வெல்கம் டு பொன்வண்டு டிவி நேர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹெல்த் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சளியை போக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான மிகவும் எளிய ஹெல்த் டிப்ஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒருத்தங்களுக்கு சளி பிடிச்சிட்டுன்னு வச்சிங்களேன், அவங்களுக்கு எந்த வேலையுமே அவங்களால செய்ய முடியாது. ஒரே எரிச்சலாக இருக்கும். ஏன்னா இந்த சளியானது நம்மளோட மூளையவே போய் அப்படியே தடுத்து நிறுத்திடும். நம்ம மூளையே அப்படியே ஸ்தம்பிக்க வச்சிடும். நம்ம மூளை சுறுசுறுப்பாக இருந்தால் தான் நம்மளோட உடம்பில் இருக்கிற எல்லா உறுப்புகளும் பர்ஃபெக்டாக இயங்கும். நம்மளால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நம்மளை ஒரு கட்டி போட்ட ஆள் மாதிரி ஆகிடும் இந்த சளி. இந்த சளியை ஒரே நாளில் எப்படி குணமாக்குறது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த இலை பேர் யூகாலிப்டஸ் இலை, தைலம் இலைன்னு சொல்லுவாங்க. இந்த விக்ஸ் வேப்பரப் விக்ஸ்லாம் இந்த இலையிலேருந்து தான் தயாரிக்கிறாங்க. அமிர்தாஞ்சன், விக்ஸ் வேப்பரப், விக்ஸ் எல்லாமே. இந்த இலையை இன்னும் ஒரு 100 இலையாவது என்ன பண்ணணும்னா, ஒரு குண்டானில் தண்ணி கொதிக்க வச்சு, தண்ணி கொதித்த பிறகு இந்த இலையை உருவி அதில் போடணும். ஒரு 100 இலையாவது அதில் போடணும். போட்டுட்டோம்னா அந்த இலையில் இருக்கிற மருத்துவ குணங்கள்லாம் அந்த தண்ணியில் போயிடும். தண்ணியே ஒரு மாதிரி பச்சை கலரில் மாறிடும், கருப்பு கலரில் கூட மாறும். அதாவது வெளிர் கருப்பாக மாறிடும். அந்த தண்ணி நல்லா நம்ம எந்த அளவுக்கு குளிக்கிற பதத்துக்கு ஆறின பிறகு அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் குளிச்சிங்கன்னா, இல்லை கொஞ்சம் வார்ம் வாட்டரையும் அதில் கொஞ்சம் கலந்து குடித்தா கூட பரவாயில்ல. தலையில் ஊற்றி நல்லா குளிக்கணும். அப்போ தான் அந்த தலையில் இருக்க சளியெல்லாம் இறங்கிடும். ஒரே நாளில் சரியாயிடும். அந்தளவுக்கு ஒரு அற்புதமான மிகவும் எளிய ஒரு ஹெல்த் டிப்ஸ் இது. ஒரே நாள் தான். உங்களுக்கு திரும்ப போடலாம், இன்னும் ஒரு நாள் போடலாம். அதேமாதிரி 3ஆவது நாள் ஊற்றாதீங்க. ஏன்னா இது கொஞ்சம் தொடர்ச்சியாக ஊற்றக்கூடாது. ஒரு 2 நாள் கேப் விட்டோன்னா நீங்கள் குளிக்கலாம். அதேமாதிரி சளி பிடிச்சிருந்தா தான் குளிக்கணும்னு இல்லை. இதை நீங்கள் சளி பிடிக்காமல் இருக்கும்போது இந்த தண்ணியை குளித்தா கூட உங்களுக்கு சளியே பிடிக்காது. அதாவது சளி பிடிக்கிற நிலைமை இருந்தால் கூட சளி வராது திரும்பவும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஹெல்த் டிப்ஸ் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தினம் தினம் புத்தமுது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. நன்றி, வணக்கம்.